வெல்கம் டு Amma Samayal. நம்ம இன்னைக்கு சோயா சங்க்ல சுவையான பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து 1 கப் சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன். சோயா சங்கை நம்ம இந்த மாதிரி சுடுதண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி சாஃப்ட் ஆகும். இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ மசாலா ரெடி பண்ணிடலாம். 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் காரத்துக்கு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தயிர் 4 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி சோயா சங்க்ஸ் பிரியாணிலாம் பண்ணும்போது சோயா சங்க்ஸ் நல்லா இந்த மாதிரி மசாலாவில் மேரினேட் பண்ணி வச்சுட்டு பண்ணால் நல்லா உப்பு காரம்லாம் பிடிக்கும். இப்போ நல்லா ஊறிடுச்சு. 10 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா பெருசாகவும் ஆகிடுச்சு. இப்போ அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். சூடு ஆறிடுச்சுன்னா நல்லா கையில் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவோட இந்த சோயா சங்க்ஸை சேர்த்து கலந்துட்டு ஒரு 1/2 அன் ஹவருக்கு ஊற வச்சிடலாம். ஸோ இப்போ குங்குமப்பூ பாலில் ஊற வச்சுக்கலாம். அதுக்கு 1/4 கப் பால் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்து நல்லா ஊறட்டும் கொஞ்சம் நேரம். இந்த குங்குமப்பூ சேர்க்குறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. பட் சேர்த்தா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதோட சின்ன பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை 2 இலை சேர்த்துருக்கேன். அப்புறம் இது காலா ஜீரா, ஷாஹி ஜீரான்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் நம்ம கல்பாசி, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா நம்ம காரத்துக்கு 4 பச்சை மிளகா நல்லா கீறி விட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட காலா ஜீரா இல்லாட்டி 1/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா வெங்காயம் நல்ல ஒரு பெரிய வெங்காயம் நல்ல நீளமாக நறுக்கி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் இந்த பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இந்த மாதிரி சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நல்ல புளிப்பான தக்காளியாக இருந்தால் நீங்கள் சின்ன தக்காளி சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம அந்த மசாலாவோட தயிரும் சேர்த்துருக்கோம் நம்ம. இப்போ தக்காளி வதங்கினதுக்கப்புறமா நம்ம மசாலா போட்டு கலந்து வச்சுருந்து சோயா சங்க்ஸையும் இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதோட 1/2 கப் புதினா இலை, 1/2 கப் கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் புதினா, கொத்தமல்லி இதோட பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு கூட நீங்கள் இதை சேர்த்துக்கலாம். இப்போ குழந்தைங்களாம் சாப்பிடும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 கப் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இது சும்மா கழுவி தான் எடுத்திருக்கேன், ஊற வைக்கல. ஸோ இப்போ அரிசியை நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக புதினா, கொத்தமல்லி இலையை தூவிக்கலாம். அதோடு நம்ம ஊற வச்சுருந்தோம்ல குங்குமப்பூ, அந்த பாலையும் இதோடு சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் லாஸ்ட்டாக இந்த மாதிரி சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். அப்புறம் 3 கப் தண்ணி சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தண்ணியோட அளவு ரொம்ப முக்கியம். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தி ஆகிட்டா கூட உங்களுக்கு நல்லா உதிரி உதிரியாக வராது, கொல கொலன்னு ஆகிடும். ஸோ அதனால் 2 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி சரியான அளவு பாஸ்மதி அரிசி சேர்க்கும் போது. இப்போ இது மூடி போட்டுட்டு 2 விசிலுக்கு ப்ரெஷ் குக் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் அரிசியை ஊற வச்சுட்டு பண்ணுறதா இருந்தால் என்ன அளவு தண்ணி வேணுமோ அந்த அளவு சேர்த்துட்டே ஊற வைங்க. அதை அப்படியே குக்கரில் சேர்த்துக்கோங்க. ஸோ இப்போ ப்ரெஷ்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. அவ்வளோ சூப்பராக பொல பொலன்னு வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசாலாவில் ஊற வச்சு பண்ணும்போது அதில் உப்பு காரம்லாம் இறங்கியிருக்கும் நமக்கு சோயா சங்க்ஸ்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபி கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா Amma Samayal சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.